ஸோ காய்ஸ், நாங்கள் வந்து தலனூர் போயிட்டு இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி சோலூர் டேம் போயிட்டுருந்தோம். இப்போ ஒரு வியூ நல்லா இருந்துச்சுன்னு நிறுத்திட்டோம். இந்த ஓஜி வால்பாறையா, இது வந்து போகிற வழியில் பேக் வாட்டர்ஸ் டேம் அந்த மாதிரி தான் நாங்கள் பார்த்தோம். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். நாங்கள் வால்பாறை சிட்டிக்குள்ளே போகலை. ஐ மீன் வால்பாறை வந்துட்டோம், பட் சிட்டிக்குள்ளே போகலை. வெளியே வச்சு வெளியே வச்சு ஒரு ரைட் எடுத்தோம், மேஜர் ரைட். அந்த ரைட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஓல்டு வால்பாறை ஏறி அங்கேருந்து இப்போ நாங்கள் சோலூர் டேம் போயிட்டுருக்கோம். சோலையூர். ஆக்சுவலாக கைஸ் பேரில் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, சோலையூர் அப்படின்ட்டு. ஸோ அதான் அந்த டேமுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அங்கே பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக அதிரப்பள்ளி தான். என்ன ப்ரோ இது வெள்ளை அடிச்சு வச்சுருக்காங்க? என்ன பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க எல்லாத்துக்கும்? பிளான்ஸுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்காங்க போல். எல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. கேள்வியே இல்லை, கன்ஃபார்ம் நிறுத்தலாம். ஸோ கைஸ், நாங்கள் வந்து இப்போது சோலையூர் டேம் போயிட்டுருக்கும்போது அப்பர் வியூ பாயிண்ட் தாண்டி நாங்கள் போயிட்டுருந்தோம். இந்த இடம் வேறு லெவலில் இருந்தது. அதனால் நாங்கள் வந்து வண்டியை லைட் அங்கே பார்க் பண்ணிட்டு கீழே இறங்கி போகிறோம். இந்த இடத்த பாருங்களேன், சூப்பராக இருக்கு. நான் ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறேன், இந்த ஐடி கம்பெனிலாம் வைக்கிறீங்கள்ல, இந்த கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி வைக்காமல் ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறைன்னு வச்சா நல்லா இருக்கும்ல. இந்த நேரத்தை பாருங்கள், சூப்பராக இருக்கு. அதுலேயும் அங்கே கொஞ்சம் பசங்க வந்து ஃபுட்பால் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து சோலையூர் டேம் போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்பாட் அடிச்சுட்டு போங்க. ஏன்னா இந்த இடம் செமையாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சீசன் இல்லைன்னா தண்ணி அதிகமாக இருக்கும்போது இந்த இடம் ஃபுல்லாக நிறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பட் இப்போ தண்ணி அதிகமாக தான் இருக்கு. நல்லா இருக்கு. அந்த வீட்டில் இருக்கவங்களோட இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். முன்கதவை திறந்தா இந்த வியூ, பின் கதவை திறந்தா இந்த வியூ. ஸோ கைஸ், இது வந்து க்ரீனிஷ் கலரில் பக்காவாக இருக்குது தண்ணி. நீங்கள் போனீங்கன்னா இங்கே வேணால் நிறுத்தி இங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாம். எனக்கு வந்தோடனே ஒரு விஷயம் தோணுச்சு. சரி, எனக்கு தான் தோணுதுன்னு நினச்சேன். அது ஒன்றும் இல்லை, ஒரு தலைக்காணி வச்சுட்டு இருந்தால் அங்கேயே தூங்கிடலான்ட்டு. பட் என் கூட வந்தவங்களுக்கும் அதே தான் தோணுச்சு. ஸோ இது வந்து போகிற வழி கைஸ், அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு இங்கே வந்து இதை நான் காமிச்சிட்ருக்கேன். தண்ணியெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, ஆனால் சுற்றி தான் ரொம்ப மோஸ்ட்டாக இருக்குது. ஸோ கைஸ், நம்ம சோலையார் டேம் வந்துட்டோம். சோலையார், ஓகே, சோலையார். ஸோ இதான் கைஸ் சோலையார் டேமு. அப்போ நம்ம எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே சோலையார் ஆற்று தண்ணியில் தான், டேம் தண்ணியில் தான் உட்காந்து அப்படியே விட்டு போயிடுவோம். பரவாயில்லையா? இங்கே இருக்க வள்ளத்தோட நிலைமை எல்லாம் பார்த்தா ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணல போல். பார்த்தா அப்படி தான் இருக்கு. பரிசலும் இருக்கு. வலை இந்த பக்கம் டேம் இருக்குது, இந்த பக்கம் பார்க் ப்ரோ. பார்க்கு இந்த பக்கம், பார்க்கு அந்த பக்கம் தண்ணியும். அப்படின்னா இதுக்கு பேர் வாட்டர் பார்க். ஸோ கைஸ், இதுதான் வந்து சோலையார் டேம். அங்கே ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க போல். பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை, மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். ப்ராஹிபிட்டட் ஏரியா, நோ என்ட்ரி. ஸோ இதான் கைஸ். அதெல்லாம் காடு தானே, அங்கே மக்கள் இருப்பாங்களா என்ன? ஐலாண்டு மாதிரி தானே இருக்கும். கூடிய சீக்கிரம் ஒரு ஹெலிகாப்டர் வாங்குகிறோம்.
இல்லைன்னா சான் அண்ட்ரஸில் வேறு மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வாங்கிடலாம், அது வாங்கி பறந்துடலாம். இந்தியாவில் இருக்கான்னு தெரில, ஆனால் சான் அண்ட்ரஸில் இருக்கு, தெரில. அது வாங்கி இங்கேருந்து பறந்து அந்த ஐலாண்டுக்கு போயிடலாம். ஸோ காய்ஸ், இதுதான் சோலையார் டேமோட ஃப்ரண்ட் வியூ. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுதுன்னு. ஸோ காய்ஸ், நாங்கள் வந்து கேரளாவோட பார்டர் தாண்டிட்டோம். ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. என்னன்னா ரோடு போட்டுட்ருக்காங்க, அதனால கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1/2 hour வெயிட் பண்ண வேண்டிய மாதிரி ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் மட்டும் இல்லை, ஒரு ஊரே வெயிட் பண்ணுச்சு. ஸோ அங்கே வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் அலோவ் பண்ணாங்க. அலோவ் பண்ணி இப்போ போயிட்டுருக்கோம். நீங்கள் வந்து வால்பாறை டு அதிரப்பள்ளி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 4 o'clock கேரளா செக் போஸ்ட்டை தாண்டி இருக்கணுமா. அதுக்கப்புறமா யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்களாம். இது வந்து அங்கே சொன்னாங்க. ப்ளஸ் அதிரப்பள்ளி வந்து 5 o'clock முன்னாடி நீங்கள் அங்கே போயிருக்கணுமா. ஏன்னா வந்து இங்கே செக் பாயிண்டில் நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் உங்கள் வண்டி, உங்கள் நேமு இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா இங்கே கொடுக்குற அந்த ஸ்லிப்பை நீங்கள் அது ஒரு 50 kilometers தள்ளி அங்கே கொடுக்கணும். ஸோ இந்த பிட்வீன் கேப் தான் அந்த ஃபாரஸ்ட்டு இது. அண்ட் இன்னொரு விஷயம், கேரளா செக் போஸ்ட்டில் நாங்கள் என்ட்ரி கொடுத்துட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து எதுவுமே இல்லைன்ட்டாங்க. அதாவது காசு எதுவுமே வாங்கலை. அதாகப்பட்டது என்ன அப்படின்னா ஃப்ரீ, அந்த கணக்கு தான். அவங்க வந்து எல்லாம் இன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் இப்போது அந்த ரூட் வழியாக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரூட்காக தான் இந்த ட்ரிப்பே. ஏன்னா நிறைய பேர் இந்த ரூட் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், அட்வென்ச்சர்ஸாக இருக்கும், அப்படி இப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. ஸோ அது மழை பெய்தா, மழை பெய்து, ஐயோ மழை பெய்யுது. ஸோ அந்த ரூட்காக தான் இந்த ட்ரிப்பு. நிறைய பேர் சொன்னாங்க. ப்ளஸ் எனக்கு கமெண்ட்லேயும் ஒருத்தர் போட்டிருந்தார், இந்த ரூட் ட்ரை பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்புறமா நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிட்டுருந்தோம்ல ஒரு 1/2 hour, ரோடு போட்டுட்ருக்கனால நாங்கள் ஒரு 1/2 hour வெயிட் பண்ணோம். ஸோ அங்கே வந்து அங்கே பக்கத்தில் ஒரு அண்ணன் இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், யானை பார்க்கலாம், யானை வந்து வரும் அப்பப்போ, அது பாட்டு வரும், அது பாட்டு போகும், நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுவும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அப்புறமா வேறு என்ன அனிமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து யூஸ்வலாக யானை தான் பார்ப்போம், அது காமனாக எல்லாருமே பார்ப்போம், அங்கங்கே அப்போ எப்படியான்னு சொல்லிட்டு. பட்டு அவங்க வந்து வைல்டு அனிமல்ஸில் இந்த இது பார்த்துருக்கேன், லெப்பர்டு பார்த்தா சொன்னாங்க. என்ன ப்ரோ இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கீங்களா? ஓ நைஸ். அதிரப்பள்ளி வர போகாமல் இங்கே குளிச்சிடலாங்கிறீங்களா? தண்ணி இங்கே வாஸ் வேறு போட்டிருக்காங்க. ஸோ ஆமாம், கம்மிங் பேக் டு தி ஸ்டோரி, லெப்பர்ட் பார்த்ததா சொன்னாங்க. அண்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லெப்பர்ட் வந்து மார்னிங்லாம் பார்க்க முடியாது, நைட் எப்போவாச்சும் கிடைக்கும் அப்படின்னு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர் சொல்லி நானும் கமெண்டில் பார்த்து நானும் இங்கே போகணும் அப்படின்னு நினச்சி போகிற இடத்துக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். அதாவது வால்பாறை டு அதிரப்பள்ளி. ரோடு போட்டிருக்காங்க இங்கே, பட் அங்கே போட்டுட்ருக்காங்க. அந்த ரோடு போடுற முன்னாடி தோண்டி வைப்பாங்கள்ல, அந்த இது வந்து இருக்கும். ஸோ அதுலேயும் ஓட்ட செம சிறையாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 kilometers இருக்கும் தோண்டி வச்சுருக்குது. சிறையாக இருந்தது, டஸ்ட்டு பறக்குது, ரெக்கார்டும் பண்ண முடியல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பற்றியும் யோசிச்சணும். ஸோ இங்கெல்லாம் போட்டிருக்காங்க. அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார், ரோடு எல்லாம் இப்போ சூப்பராக இருக்கும், நீங்கள் போங்க, பட் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும், ஏன்னா வந்து நிறைய பிளைண்ட் ஸ்பாட் வரும், அந்த மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ இப்போ நாங்கள் ஆன் தி வே. பார்க்கலாம் நமக்கு என்ன எங்கே காத்திருக்கு அப்படின்ட்டு. யானையோட இது வேஸ்ட்டு சூடா, அங்கே யானையோட வேஸ்ட்டு கொஞ்சம் கிடக்கு. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண அப்போல்லாம் இல்லை, நார்மல் தானா, நம்ம ஜாலியாக போகிற மாதிரி போவோம், ஏதாவது பார்க்க கிடைச்சா கிடைக்கும். ஏ மங்கி, ஏ மங்கி, ஏ மங்கி, ஏ ப்ரோ ஹைஃபை ஆடங்கொய்யால. ஸோ கைஸ், இது வந்து ஆனக்குளம்னு வருது. சே, அட்டப்பாடி போகிற அட்டப்பாடின்னு வருது. அதிரப்பள்ளி
அதிரப்பள்ளி போகிற வழியில் இருக்க ஒரு பிரிட்ஜு, ஒரு கிராசிங். இந்த பிரிட்ஜு செம ஆட்டம் ஆடுது. ஸோ கைஸ், நம்ம வந்து வால்பாறை சோலையார் டேம்லேருந்து சோலையூர் டேம்லேருந்து கிளம்பும்போது அரௌண்ட் ஒரு 55 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு அதிரப்பள்ளிக்கு. இப்போ நாங்கள் அதிரப்பள்ளிக்கு இன்னும் எங்களுக்கு ஒரு அரௌண்ட் ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ தூரம் வந்ததில் ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு, அதுக்கப்புறமா இந்த பிரிட்ஜு, இந்த 2 விஷயங்கள். நானும் எலிஃபெண்ட்டை பார்க்கலான்னு பார்க்குறேன், பார்க்கவே முடியல. ஆனால் எப்படி சொல்லலாம், எலிஃபெண்ட் வேஸ்ட் வந்து நிறைய பார்த்தோம். ஸோ ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் மேலே ஆச்சு நாங்கள் வந்து. பட் நான் இன்னும் எலிஃபெண்ட்டை பார்க்கவே இல்லை. அவனை வந்தால் தெரியும் கலங்குறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. என்ன லக்கு தான் பார்க்குறது வைல்ட் அனிமல்ஸு. பட் வந்து குரங்கு பார்த்தோம். குரங்கு நார்மல் குரங்கு கிடையாது, லைன் டெயில் மங்கி பார்த்தோம். அப்புறமா 2-3 வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் பார்த்தோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. நீங்கள் அங்கேருந்து வரும்போது ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், அப்புறமா இந்த பிரிட்ஜ் இருக்கும், அதை தாண்டி நீங்கள் போவீங்க. அண்ட் நான் வந்து அட்வென்ச்சராக இருக்கும் அப்படி இப்படின்னு கொடுத்த இதுக்கு நான் என்னமோ நினச்சி வந்தேன். பட் ஓகே மீன்ஸ் நான் வந்து வெறும் ஒரு ஃபாரஸ்ட்டு, அதில் ஒரு நேரோ ரோடு மாதிரி தான் இருக்கும் போலன்னு நினச்சி வந்தேன். பட் அப்படி இல்லை. இது வந்து ஒரு மலை ஏறி ஒரு மலை இறங்கி இன்னொரு வழியில் போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் கைஸ் வால்பாறை டு அதிரப்பள்ளி அந்த ரூட்டோட இது இப்படி தான் போயிட்டு இருக்கு கைஸ். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆச்சு செக் போஸ்ட்டை தாண்டி, கேரளா செக் போஸ்ட் தாண்டி. இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, CHA ஏதோ ஒன்று, ஃபுல்லாக இல்லை ஆனால் நல்லா இருக்குது கைஸ். இங்கேயும் குளிக்கலாம் முடியாது, நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து கேரளா செக் போஸ்ட்டை தாண்டுறீங்க, அதாவது அங்கே இந்த வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி வந்துட்டு கேரளா செக் போஸ்ட்டை தாண்டுறீங்க அப்படின்னா, தாண்டின உடனே அதாவது அதுக்கு பின்னாடியே ஒரு ஃபால்ஸ் உண்டு. பட் நாங்கள் அதிரப்பள்ளி போகிற அந்த வேகத்தில் இருக்கனால நாங்கள் அங்கே போகலை. சப்போஸ் இஃப் இட் ஹெல்ப்ஸ் டேக் இட். அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. மணி வந்து 4:24, அது 3 நிமிஷம் ஃபாஸ்ட்டு. ஸோ 5 மணிக்குள்ளே அதிரப்பள்ளி போயிடணும் அப்படின்னு வந்து ப்ரோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் இப்போ 5 மணிக்கு அங்கே இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு என் லெஃப்ட் சைடு இருக்க இந்த வாட்ரு வந்து அங்கே தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஐ எம் நாட் ஷுர். ஏன்னா அது போகிற போக்கும் இருக்க இதுன்னு பார்த்தா அங்கே தான் போய் இதாகும் அப்படின்ட்டு. ஆனால் சரியான ரோடு. ஃபஸ்ட்டு முறுக்கான் இருந்தது, கடுப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஏரியா உள்ளே வரும்போது நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஓரளவுக்கு நல்லா இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த ரோடுமே தரமாக இருக்குது. ரோடு வைஸ் பிரச்சனையும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். ஸோ கைஸ், அதிரப்பள்ளி வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இங்கே என்ன ஆப்ரேஷன் நடந்துட்டுருக்கி? ஹாய் ப்ரோ. இங்கு ஆற்றில் இறங்கி குளிப்பது தண்டனைக்குரியது. இதுக்காக 160 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். ஸோ கைஸ், இதுதான் அந்த அதிரப்பள்ளி. ஸோ கைஸ், நம்ம இப்படி தான் வருவோம், இப்படி தான் வருவீங்க. வந்து உங்கள் ஆப்போசிட்லேயே இருக்கும். என்ன மேட்ரு அப்படின்னா, இங்கே நீங்கள் குளிக்க முடியாது. குளிக்கலாம் ஆசையோடு வந்தவனே வெறும் சாரில் நினச்சி கூப்பிட்டு போகிறீங்க, வாசல்லே வச்சு. வாழணும்னு ஆசையோடு வந்தோட வாசல்லே நீ பாட்டி அமிச்சிட்டிங்களாடா. ஸோ குளிக்க முடியாது. இங்கே மேலே நீங்கள் போகலாம். ஸோ இது வந்து நிறைய தமிழ் படங்களில் நம்ம இந்த இடத்த பார்க்கலாம். ஸோ அதான் கைஸ், இங்கே இதை வந்து பேக்ட்ராப்பாக வச்சு அதில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காத்து வாக்கில் 2 காதல் படம், அப்புறமா பாகுபலியில் ஃபஸ்ட்டு சீன், பார்ட் 1 உள்ள ஃபஸ்ட் சீன்,
அதுக்கப்புறமா பேராண்மை படத்தில் ஒரு பாட்டு, அர்ஜுனா சாங்கு, மேகம் கருக்குது அது, அப்புறம் வேறு நிறைய படம் எடுத்தாங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்பாட்டு. Not gonna lie to you kids, it's a fucking jungle out there. Keep your head on tight, unknown brain to mind me, baby, let's do it. Y'all see me flying, never. ஒரு 20 minutes நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் வந்துடும். அப்புறமா நீங்கள் அதை என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப வந்துடலாம். நீங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்தே உங்களுக்கு லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு போயின்னா இந்த வியூ பாயிண்ட் வரும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்குனீங்கன்னா அங்கேயும் ஒரு இடம் இருக்குது, அதே நான் காட்டுறேன். இந்த வியூ பாயிண்ட் வந்து 5 o'clock க்ளோஸ். ஸோ அதை கனெக்ட் பண்ணி ஃபஸ்ட் இங்கே வந்துடுங்க. ஸோ கைஸ், அதிரப்பள்ளி இங்கே வந்தீங்கன்னா மேலேருந்து ஒரு வியூ இங்கே உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு வேட்டைக்காரன் படம் இந்த இதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த சீன் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ட்ரல் பிளாக்கு. ஸோ இங்கே குளிக்க முடியுமா முடியாதான்னு சொல்லி பல கேள்விகளுக்கு எங்களுக்கு பதில் கிடச்சிருச்சு. ஸோ நாங்கள் இங்கே தான் இப்போது குளிக்க போகிறோம். நான் வந்து குளிக்க முடியாதே அப்படிங்கிற ஒரு ஏகத்தில் போனேன். ஆனால் டேக் இட் அந்த மாதிரி குளிக்கலான்னு ஆகிடுச்சு. ஸோ இந்த ரெட் கலரு கேட்டிருக்காங்கல்ல, இதை தாண்டி போகக்கூடாது. பட் அந்த குளிக்கிற இடம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் அங்கே தான் குளிக்க போகிறோம். குளிக்கிற வீடியோலாம் போட முடியாது. நீங்கள் அதிரப்பள்ளி வந்தீங்க அப்படின்னா யூ கேன் ஹாவ் ஆல் தீஸ் திங்ஸ். ஸோ வீடியோ எங்கேயும் முடிஞ்சிருச்சு. மீதியே நாங்கள் இங்கேருந்து திரும்ப எப்படி போவோம்னா திருஷூர் போய் கோயம்புத்தூர் போவோம். ஸோ முடிஞ்சால் ஐ வில் ரெக்கார்ட் தோஸ் திங்ஸ். ஓகே, அதிரப்பள்ளி வந்தீங்கன்னா அங்கே குளிக்க முடியாது, ஆனால் இங்கே குளிக்கலாம். இது வந்து இந்த ஸ்பாட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். ஸோ 6 o'clock வரைக்கும் இங்கே எவ்வளோ வேணாலும் குளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் விட மாட்டாங்க. அவ்வளோதாங்க.